ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு ஜிஜிஎல் ஃபேம் 25 லாக். நம்ம இன்றைக்கி ஜுட்டு தலை பற்றி பார்க்க போகிறோம். இந்த இலை பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சளி, இருமல், தொண்டைவலி எல்லாத்தையும் போக்கிடும். இந்த இலை எப்படி இருக்குது, இதோட மகிமை என்னன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இது பேர் என்னது? ஜுட்டு தலைன்றாங்க. ஜுட்டு தலையா? இதா? இது கிள்னா பால் வரும். இது இந்த தொண்டை வலி நைட்டெல்லாம் தூங்க முடியாத அளவுக்கு இருந்துச்சுன்னா ஒரே டைம் நல்லாயிடும். ஒரு டைம் போட்டாவே சரியா போயிடும். இந்த மாதிரி பாருங்க, இந்த செடியில வந்து பால் வரும். கிள்னா பூவெல்லாம் பாருங்க, பூ கூட சின்ன சின்னதா தெரியுது. பால் பாருங்க, பால் நல்லா ஒழுகுது. இந்த இலை நீங்க தப்பா எதையும் அறுத்து போட்டுறாதீங்க, நல்லா பார்த்துக்கோங்க. அது இல்லை, கிள்னா பால் வந்தால் அது அந்த இலை தாங்க, நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி இந்த இலை தான் அது. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் இலை. இது பாருங்கள், பிச்சதும் பால் வருது. அந்த பாருங்கள், அந்த காம்பில் கூட பால் வருது. இங்கே பாருங்க, இது கூட பார்த்தீங்கன்னா அதே மாதிரி செடி இலை தான். ஆனால் வந்து நீங்கள் இந்த இது ஒரு பிளெயினாக இது கொஞ்சம் மேலே இதாக இருக்கு. அதுதான் இந்த இலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சொர சொரன்னு இருக்கும் மேலே. ஆனால் இதை கிள்னாலும் உங்களுக்கு பால் வராது. இதில் பார்த்தீங்கன்னா பூ வரும். இந்த இலை கிடையாது. எந்த இலையை நீங்கள் கிள்னா பால் வருதோ இந்த இலை தான் அது. சாஃப்டாக இருக்கும் பாருங்கள், அது ரொம்ப ரஃப்பாக இருக்குது. இந்த மேலே சாஃப்டாக இருக்கும். இந்த இலையாக பார்த்து அறுத்துக்கோங்க. தவறாக எதையும் அறுத்து உபயோகப்படுத்திடாதீங்க, அதுக்கு நாங்கள் பொறுப்பில்லை. இந்த இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இடுப்புக்கு மேலே இருக்கிற கொடிங்கள், இது வந்து கொடி ஓடுற செடி தான். இடுப்புக்கு மேலே இருக்கிற செடியாக பார்த்து அதில் இருக்கிற இலையை பறிச்சுக்கோங்க. வாங்க இந்த இலையை எப்படி உபயோகப்படுத்துறதுன்னு பார்க்கலாம். இதை எப்படி நம்ம போட்டால் நம்ம ஒரே நாளில் சளி, இருமல்லாம் சரியாக போகும் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே நம்ம இந்த மாதிரி கசக்கி அதில் வர சாறில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சுண்ணாம்பு, புது சுண்ணாம்பாக இருக்கணும். அது மஞ்சத்தூள் கொஞ்சம், தூள் உப்பு கொஞ்சம் சேர்த்து அந்த சாரோட சேர்த்து நம்ம கலந்து பூசினா அந்த சளி, இருமல் அதெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் எப்பயுமே உங்களுக்கு அந்த சளி, இருமல், நெஞ்சு சளியெல்லாம் வரவே வராது. பாருங்கள், இந்த மாதிரி கையில் புளியணும், கசக்கி நம்ம புளியணும். அந்த மாதிரி சாறு வரணும். அது இல்லாமல் இது பார்த்திங்கன்னா கழுவக்கூடாது. இந்த இலையை அப்படியே நம்ம மேலாக்க பார்த்து அறுத்துன்னு வந்து கசக்கி இந்த மாதிரி சாறை எடுத்து தான் பூசணும். இது தண்ணி சேர்க்காமல் நம்ம புளிஞ்சு எடுக்கணும். நீங்களும் ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த டைம் சளி, இருமல்லாம் வராது. குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி தடவி விடலாம். அடிக்கடி சளி, இருமல் வர குழந்தைங்களுக்கெல்லாம் இது கண்டிப்பாக குணமாயிடும். பாருங்கள், நல்லா கசக்குனதும் கொஞ்சம் இலைக்கே எவ்வளோ சாறு வந்திருக்குது. நீங்கள் சின்ன குழந்தைங்களுக்கு கூட பார்த்திங்கன்னா நெஞ்சு சளி இருந்தால் இந்த மாதிரி புளிஞ்சிட்டு கொஞ்சம் உப்பு, அந்த சுண்ணாம்பு புதுசாக இருக்கணும், அது கூட கொஞ்சம் தான் சேர்த்துக்கணும். நாங்கள் எவ்வளோ சேர்க்குறோன்னு பாருங்கள், அந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டு நீங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் பூசி விடுங்க. கண்டிப்பாக சளி போயிடும். அடிக்கடி நம்ம ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய அவசியம் இருக்காது. கையிலேயே தான் கசக்கணும், வேறு ஏதோ மிக்சிலெல்லாம் போட்டுறாதீங்க தயவுசெய்து. இலை லாஸ்ட் வேஸ்ட் ஆகுது இல்லையா, இதுதான் முதுகு கலர், முதுகு நெஞ்சுக்கெல்லாம். இது பாருங்க, இந்த இலை தான் நம்ம கசக்கி மீந்த இலையை வந்து முடிச்ச இந்த இலையை மட்டும்தான் நம்ம பின்னாடி முதுகுக்கெல்லாம் தடவணும். அந்த சாரை வந்து கழுத்துக்கு மட்டும் தான் தடவணும். அதில் தான் நம்ம வந்து அந்த சுண்ணாம்பு, மஞ்சள், உப்பு சேர்த்து அதை மட்டும் தான் கழுத்துக்கு தடவணும். இந்த வெறும் இலையை நம்ம தடவினாவே நமக்கு போதும். பின்னாடி முதுகுக்கெல்லாம் தடவி விடுங்க. குழந்தைங்க, பெரியவங்க யாராக இருந்தாலும் நீங்கள் இதை உபயோகப்படுத்தி பார்க்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு சுண்ணாம்பு சேர்க்குறோன்னிட்டு. சின்னதாக கொஞ்சமாக தான் சேர்த்துக்கணும். எல்லாமே ஒரு சிட்டிகை தான் எடுத்துக்கணும். சின்னதாக உப்பு, தூள் உப்பு தான் சேர்த்திக்கணும். கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க. இப்போ இது 3-4 பொருளையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லா 4 பொருளும் நல்லா கலந்துக்கணும். அந்த அளவுக்கு நல்லா கலக்கி எடுத்துக்கணும். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள் நாங்கள் எப்படி அப்ளை பண்ணுறோன்ட்டு. அதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செய்யுங்க. இந்த மாதிரி கழுத்து மேலே தூக்கிட்டு தடவி விடுங்க நல்லா. இந்த அளவுக்கு நீங்கள் பூசினா போதும். இன்னும் கொஞ்சம்
குழந்தைங்களுக்கு துணியை கழட்டிட்டு இந்த மிச்சம் இருக்கிற இதையும் வந்து நீங்கள் தடவி விடலாம். நம்ம புளிஞ்ச அந்த இலையவும் வந்து அதுக்கப்புறம் நெஞ்சு முதுகு பின்னாடி எல்லாம் நல்லா தடவி விடுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை முயற்சி பண்ணிவிட்டு உங்களுக்கும் இது பலன் அளிச்சிச்சான்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். டில் தென் டேக் கேர், பாய் பாய்.